ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ட்ஸ் அண்ட் யோர். இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்லைம் தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து கிளியர் க்ளூ எடுத்திருக்கேன். இது வந்து ஃபேபர் கேசலோட லிக்விட் க்ளூ 1.5 டீஸ்பூன். கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இது கூட வந்து கொஞ்சம் வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறேன், 1/8 டீஸ்பூன். இப்போ இந்த ஸ்லைம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட் வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஏரியல் லிக்விட் டிட்டர்ஜென்ட் தான் யூஸ் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு அது வேணாம்னு நினச்சிங்கன்னா நம்ம நார்மலாக பண்ணுறது, அதாவது லென்ஸ் சொல்யூஷனாக பேக்கிங் சோடா அது வந்து போட்டிங்கனாலே வந்து வந்துடும். லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் வந்து ஏரியல் பிராண்டு தவிர எதுவுமே அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகாது. பட் வந்து டைட் லிக்விட் டிட்டர்ஜென்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். அதான் இப்போ நம்ம ஸ்லைம் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இழுத்து காமிக்கிறேன். அவ்வளோ ஃப்ளஃபியாக ஸ்ட்ரெச்சியாக வந்து இருக்குது கிளியர் ஸ்லைம். அப்படியே அந்த இழுக்கும் போது அந்த கிளியராக அழகாக தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஆர்ட்ஸ் அண்ட் யோர் வாழ்க்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.